ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபுட் ரெசிபி நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு டொமேட்டோ கெச்சப் வீட்டில் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நார்மலாக கடைகள்லேருந்து தான் டொமேட்டோ கெச்சப் வாங்கி யூஸ் பண்ணுவோம். பட் இனி அது தேவையில்லை. வெறும் 4 இன்க்ரீடியன்ஸ் வீட்டில் பேசிக்காக யூஸ் பண்ணக்கூடிய 4 இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலே போதும், சூப்பரான ஒரு டொமேட்டோ கெச்சப் வீட்டில் ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டொமேட்டோ கெச்சப் செய்கிறதுக்கு நான் 1/2 கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். டொமேட்டோ கெச்சப்புக்கு தக்காளி சூஸ் பண்ணும்போது நல்லா பழுத்த தக்காளியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டொமேட்டோ கெச்சப் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வரும். இதோட காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துடலாம். அது நமக்கு தேவையில்லை. ஒன்று கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி நான் எல்லா தக்காளியையும் கட் பண்ணி எடுக்க போகிறேன். எல்லா தக்காளியில் உள்ள காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக இந்த தக்காளி எல்லாத்தையும் ரஃபாட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இதை நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். நான் எடுத்த 1/2 கிலோ தக்காளியும் கட் பண்ணி எடுத்துட்டேன். டொமேட்டோ கெச்சப்புக்கு டொமேட்டோலாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நான் சின்னதாட்டு ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பட்டை, 3 கிராம்பு, 4 பல் பூண்டை சதைச்சி வச்சுருக்கிறேன். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணுறத பொக்கே கார்னேன்னு சொல்லுவாங்க. இது என்ன பர்பஸ்க்காக சேர்க்குறோன்னா, நம்ம பாயில் பண்ணும்போது இந்த ஸ்பைசஸோட ஃப்ளேவர் மட்டும்தான் வரும். பட் ஸ்பைசஸ் எதுவுமே நம்ம குக் பண்ணுறதோட மிக்ஸ் ஆகாது. ஸோ அந்த பர்பஸுக்காக தான் நம்ம பொக்கே கார்னே ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம பொக்கே கார்னே ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஹாட்டான ப்ரெஷர் குக்கர் எடுத்துருக்கிறேன். இதில் நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி எல்லாம் ஆட் பண்ணுறேன். எல்லா தக்காளியும் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு கூடயே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பொக்கே கார்னையும் வச்சிடலாம். ப்ரெஷர் குக்கரோட லிட்டை க்ளோஸ் பண்ணியாச்சு. 2 விசில் வர்றது வரைக்கும் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒன்று மட்டும் நோட் பண்ணிக்கணும். நம்ம தக்காளியை குக் பண்ணுறதுக்கு வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணல. ஜஸ்ட் தக்காளியும் பொக்கே கார்னையும் வச்சு தான் ப்ரெஷர் குக் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ 2 விசில் அடிச்சிடுச்சு. கம்ப்ரஸ்ட் ஏரெல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம். திறந்து பார்த்துடலாம் எப்படி வந்திருக்குன்னு தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா குக்காக இருக்குது. நம்ம சேர்த்த பொக்கே கார்னையில் உள்ள ஃப்ளேவர் தெரியுது. இனி அது நமக்கு தேவையில்லை. ஸோ அதை அதுலேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்ததாக இந்த தக்காளி எல்லாம் ஆறின பிறகு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சு எடுக்க போகிறேன். ஸ்மூத்தாட்டு அடிச்சு எடுத்தாச்சு. இதை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் உள்ள சீட்ஸு ஸ்கின்ஸ் எல்லாமே தனியாக செப்பரேட் ஆகி வந்திருக்கு. நமக்கு பியூரான டொமேட்டோ பியூரி மிக்சிங் பவுலில் இருக்குது. இந்த பியூரி வச்சு நம்ம டொமேட்டோ கெச்சப் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு ஹாட்டான பேனில் நம்ம டொமேட்டோ பியூரி எல்லாம் சேர்த்துருக்குறேன். நம்ம தண்ணி சேர்க்காதனால நல்லா திக்காகவே வந்திருக்குது. நீங்கள் தண்ணி சேர்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் தின்னாக இருக்கும். ஸோ அதனால் கூட கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சா அதில் உள்ள வாட்டர் எல்லாம் எவாப்ரேட் ஆகி நல்லா திக்கான கெச்சப் நமக்கு கிடைக்கும். இதோட 1.5 டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் சுகர் டேஸ்ட் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு தக்காளியோட ஸ்வீட்னஸ் வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நீங்கள் சூஸ் பண்ணுறக்கூடிய தக்காளியை பொறுத்து ஸ்வீட்னஸ் சேஞ்ச் ஆகும். நார்மலாக 1/2 கிலோ தக்காளிக்கு 1.5 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சுகர் சரியா இருக்கும். இதோட டேஸ்ட்டை கூட்டுறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். ஃபைனலாக 1/2 டீஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துருக்கிறேன். இந்த வத்தல் தூள் ஆப்ஷனல் தான். இப்படி வத்தல் தூள் சேர்க்குறனால நமக்கு லைட்டான ஸ்பைசி டேஸ்ட் நம்ம கெச்சப்புக்கு கிடைக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காகணும். நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற கெச்சப்பில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அது நமக்கு அன்ஹெல்த்தி தான். ஸோ இதே மாதிரி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறனால நமக்கு ஹெல்த்தியும் கூட. நம்ம கெச்சப் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா திக்காக வந்திருக்குது. அவ்வளவுதான், நம்ம டொமேட்டோ கெச்சப் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது டீப் ஃப்ரை பண்ண நிறைய இந்தியன் ஸ்டார்டர்ஸுக்கு நல்ல ஒரு அக்கம்ப்ளிமெண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கெச்சப் சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃபுட் ரெசிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு டேஸ்டியான சூப்பரான ரெசிபியோட நாளைக்கு சந்திக்கிறேன். அதுவரை பாய். கீப் ஆன் வாட்சிங்.